மாதம் என் குடும்ப சொத்தை ராகுலுக்கு தருகிறேன். ராகுல் குடும்ப சொத்தை எனக்கு தரட்டும். யார் நாட்டை கொள்ளையடித்தார்கள் என அப்போது தெரியும். இது ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சு மாதிரி தெரியல. கொள்ளையடிச்சிருந்தாங்கன்னா $20 பில்லியன் வச்சுருக்கான்னு சொல்லி 2011 சுப்பிரமணிய சாமி சோனியா பற்றி எழுதிட்டான். வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போடலாம். ஏன்னா வெறும் 65 கோடிக்கு ஜெயலலிதா கேஸ் ஜெயிலுக்கு போனாங்க. வெறும் 65 கோடிக்கு $20 பில்லியன் எவ்வளவு? கேஸ் போடுங்க ஐயா. அது முடியலன்னா ஏன்டா சந்திராசாமி பிடிக்குன்னு கேளுங்க. சுரேஷ் பச்சோடி ஏன் உங்கள் கட்சியில் சேர்த்தீங்க? மோடி சுரேஷ் பச்சோடி ஏன் சேர்த்தீங்க? மே மாதம் 12ஆம் தேதி 1991 சிவராசன சுபாவும் சுரேஷ் பச்சோடி போய் பார்த்தாங்க. ஏன்னா 12ஆம் தேதி பார்க்குறாங்க. 19ஆம் தேதி அங்கே ராஜ்யக்கு போக வேண்டியது இருந்தது. அப்புறம் நம்ம வைகோபாலசாமி தான் சொல்லி இல்லை தமிழ்நாட்டில் வச்சு கொள்ளுங்க, அப்போ தான் அகண்ட தமிழகம் அமைக்கும் போது சொல்லி தமிழ்நாட்டில் வச்சு வெடிகுண்டு வச்சு சதுர கொள்ள வச்சாங்க. அந்த கையை எடுங்க மிஸ்டர். அதை விட்டுட்டு சொத்துக்கு காமெடி பண்ணியிருக்காங்க. சுருளிராஜனை விட கேவலமான காமெடினா இருக்கீங்க. சாரி, சுருளிராஜனோட சூப்பரான காமெடினா இருக்கீங்க.